சென்னை ஃப்ளட்ஸ் இவ்வளோ மோசமாகணும் சுத்தமாக எதிர்பார்க்கல. ஸோ ரீசனாக பார்த்தீங்கன்னா இந்த சைக்ளோன் இன்டென்சிஃபை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நேற்று ராத்திரியிலேருந்து கண்டினியூஸாக ரெயின் ஆகிட்டு இருக்கு மக்களே. நம்ம அத்தையோட வீட்டில் பயங்கரமான தண்ணி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு காலையிலே இருந்துச்சு நம்ம கார் எடுத்துட்டு எப்படியோ பள்ளிக்கண்ணி கிட்ட வண்டியில் போய் பிக்கப் பண்ணி சிட்டி கிட்ட வந்தோம். ஆனால் நம்ம வீட்டுக்கு போகிற வழியில் ஃபுல்லாக தண்ணினால வீட்டுக்கும் போக முடியாமல் வேற எங்கேயுமே போக முடியாமல் மாற்றிக்கிட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு காற்று மழை முக்கியமாக ரோட்ஸ் எல்லாமே அதிகமாக ஃப்ளட் ஆயிருக்கு. சரி லஞ்ச் சாப்பிடணும்னு சொல்லிட்டு நல்ல வேலை மவுண்ட் ரோட்ல இருக்கிற பிலால் ஹோட்டல் ஓப்பன் இருந்துச்சு. அங்கே சுட சுட மட்டன் பிரியாணிலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு சில புவர் பீப்புளுக்கு இந்த சிச்சுவேஷன்ல சாப்பாடு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சில பிரியாணி பேக்கெட்ஸ் வாங்கிட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருந்தோம். ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு ஹெல்ப். சென்னை சிச்சுவேஷன் ரொம்ப மோசமா தான் இருக்கு. ஸோ ப்ளீஸ் நீங்க தப்பு தவறி வெளியே வராம வீட்டில் சேஃபா இருக்க பாருங்க. சப்போஸ் நீங்க வெளியே போயிட்டு வரீங்கன்னா சோப் அண்ட் வாட்டர் வச்சு நல்லா கிளீன் பண்ணிக்கோங்க. நிறைய பேரோட வீடு கார்ஸ் அது இதுன்னு முழுங்கி போறதுக்கு சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க எல்லாரையும் பிரேயர்ஸ்ல வச்சு